அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ராஷி கலாட்டா. இன்றைக்கி நம்மளோட ராஷி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ஸ் வீடியோ எதுவும் இல்லை, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணோன்றதை பார்க்கலாம். 615 ரூபாய்க்கு இந்த காம்போ ஆஃபரில் இந்த கண்டெய்னர் ஜார் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். 6 பெரிய ஜார், 6 சின்ன ஜார். வாங்க அது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனேயுமே மேலே என்னடா இது, நம்ம ப்ளூ கலர் ஜார் தானே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம், இது என்ன பிளாக் கலராக இருக்கே அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்புறம் எடுத்து பார்த்தா கீழே பெரிய பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க. அந்த சின்ன பாக்ஸ் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்பர் வைஸ் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலர் பார்த்திங்கன்னா 6 பீஸும் ப்ளூ கலர் 6 பீஸும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நல்லாவே ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நல்லா இந்த ஒரு பெரிய பாக்ஸில் 1 கிலோ பருப்பு விதம் நம்ம கொட்டி வச்சோம்னா கூட நல்லாவே இருக்கும். நீங்களே பாருங்களேன், இந்த ஜார் ஒவ்வொன்றும் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு டிஃபால்ட் அப்படின்னா, நம்ம அந்த 6 பீஸ் பிளாக் பீஸ் மாறி வந்திருக்கு. இதை ரிட்டன் போடலாமா, அப்படி இல்லை இதுவே நம்ம அப்படியே வச்சுக்கலாமான்ட்டு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த 6 பீஸ் தான் ப்ளூ கலர் பெரிய கண்டெய்னரும், இந்த 6 பீஸ் தான் பிளாக் கலர் சின்ன கண்டெய்னரும் வந்துச்சு. பிளாக் கலரும் குவாலிட்டி வைஸ் சேம் குவான்டிட்டி, ஆனால் கலர் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தது. எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் இந்த ப்ராடக்ட்டை மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் அப்படி ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பொருளோட லிங்க்கை நான் டேக் பண்ணி வரேன், நீங்கள் மறக்காமல் போய் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய கிச்சன் டிப்ஸ் வீடியோ இருக்குது, மறக்காமல் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.